ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, உன்னை சுற்றி பல துரோகிகள் இருந்தும் அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். உன்னுடைய குணமும் யாருக்கு வரும்? யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் செய்யக்கூடாது, நல்லது மட்டுமே செய்ய வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். அதனால்தான் நீ இந்த நிலைமையில் ஏதோ ஒரு கெட்ட நேரத்தில் கூட சில விஷயங்கள் உனக்கு நல்லதாக நடக்கிறது. உன்னுடைய மனதை நான் முழுதும் புரிந்தவன். நான் இந்த சாயான நான் தன் குழந்தைகள் எப்படி வாழ்கிறார்கள், எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று நான் நிதானமாக கவனித்து கொண்டே இருக்கிறேன். உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? வாழ்க்கையில் எதுவுமே சரியில்லை. நம்மை வாழ்க்கையின் அடுத்த கட்டம் என்ன, இது பற்றியான மிகப்பெரிய சந்தேகம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பங்களை நிரப்பிக்கொள்ளாதே. பல விஷயங்களை, பல சந்தோஷமான நிகழ்வுகளை சந்திக்க போகும் ஒரு அழகான குழந்தையினே, நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்? உன் வாழ்க்கையானது சீக்கிரத்தில் புதிய அத்தியாயம் துவங்கும். இதனால் பல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வரும். நீயே அசந்து போகும் அளவுக்கு உன்னுடைய எதிர்காலமோ அழகாக அமைய உள்ளது. நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நான் சொல்லும் பொழுது எவ்வளவு மனம் அமைதியாக இருக்கிறது, அதுபோல் நடக்கும் பொழுதும் உன் மனம் அமைதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எதை நினைத்தும் கவலைப்படாதே, தைரியமாக இரு. உன்னை என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். கடைசி நிமிடத்தில் ஒரு அதிசயத்தை செய்வேன். ஆனந்தத்தை ஆள காத்து கொண்டிரு, கண்டிப்பாக கிடைக்கும். நான் உன்னை பாதுகாக்கும் பொழுது உனக்கு யாரும் தீங்கு விளைவிக்க முடியாது. நீ எதிர்த்து பார், காரியத்தில் வெற்றி அடைவாய். கலங்காதே, உன்னுடன் நான் இருக்கிறேன் தங்கமே. நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன்னை தேடி வரப்போகிறது. பயப்படாதே, ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. அது உன்னை முழுவதுமாக மாற்றிவிடும். அதை நானும் கண்கூடாக பார்க்க போகிறேன். இது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும் என்று எனக்கு தெரியும். அதனால் தான் சொல்கிறேன், எப்பொழுதும் கவலைப்படாதே, பதட்டப்படாதே, இப்படி என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கப் போகிறது. கஷ்டமெல்லாம் முடிந்து சந்தோஷம்தான் பிறக்கப் போகிறது. அதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு சந்தோஷமாக இரு. துன்பம் வந்த பாதையிலேயே திரும்பி போய்விடும். இன்பம் புது பாதையில் உன்னிடம் வந்து சந்தோஷமாக உன்னை வாழ வைக்கும். தைரியமாக இரு, எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான். ஓம் சாய்ராம்.